தீபாவளி பண்டிகை நாளை மறுநாள் கொண்டாடப்படும் நிலையில் திருச்சி மலைக்கோட்டை பகுதி கடை வீதிகளில் மக்கள் கூட்டம் அலைமோதுகிறது. இது குறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் விஜயகோபாலிடம் கேட்கலாம். விஜயகோபால், இப்போ மக்கள் கூட்டம் அதிக அளவில் இருக்கிறது, என்ன ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கு? இந்த இறுதி நேர பர்ச்சேஸ் அப்படிங்கிறது எப்படி இருக்கு? காயத்ரி, தீபாவளி என்றாலே வெகு உற்சாகமாக கொண்டாடக்கூடிய ஒரு பண்டிகை இருக்கிறது. மிக குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் திருச்சி மாவட்டத்தை பொறுத்தவரை மிக உற்சாகமாக தீபாவளி பண்டிகையானது கொண்டாடப்படும். நாம் நின்று கொண்டிருப்பது நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் சாலை, அதாவது மலைக்கோட்டை, தெப்பக்குளம் மற்றும் கோட்டை உள்ள இந்த உள்ளடக்கிய பகுதிதான். பார்க்கும் இடமெல்லாம் முழுவதும் மனித தலையாக காட்சியளிக்கின்றன. இந்த கடைவீதி பகுதியை பொறுத்தவரை மிக குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் சாலை, பெரிய கடை வீதி, சின்ன கடை வீதி உள்ளிட்ட பல்வேறு பகுதியில் இதன் அமைந்துள்ளன. இந்த பகுதியில் குண்டூசி முதல் வைரம் வரை வாங்கலாம் என்பதால் பொதுமக்கள் திருச்சி மட்டுமல்லாது திருச்சி சுற்று வட்டாரத்தை சேர்ந்த பெரம்பலூர், அரியலூர், கரூர், புதுக்கோட்டை உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களிலிருந்தும் இங்கு பொதுமக்கள் குவிவது வழக்கம். தற்பொழுது இறுதிக்கட்ட, அதாவது நாளை ஒரு நாள் மட்டுமே தீபாவளி பண்டிகைக்கு இருக்கின்ற நாள்களில் கடைசி நேர விற்பனையில் வெகு மும்முரமாக தற்பொழுது பொதுமக்கள் ஈடுபட்டிருக்கிறார்கள். ஜவுளிகள், பட்டாசுகள், ஆடை ஆபரணங்கள், காலணிகள், உடைகள் என அவர்கள் மிக உற்சாகமாக தற்பொழுது அவர்கள் பொருட்களை வாங்குகின்ற காட்சியை தான் நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கிட்டத்தட்ட பல்லாயிரக்கணக்கான மக்கள். நாம் பார்த்துக் கொண்டிருப்பது ஒரே ஒரு வீதி மட்டும்தான். இதே போல பெரிய கடை வீதி இருக்கிறது, சின்ன கடை வீதி இருக்கிறது, சிங்காரத்தோப்பு இருக்கிறது. இது போன்று பல்வேறு பகுதிகளில் மக்களானது திரளாக கூடியிருக்கிறார்கள். இந்த பொதுமக்களின் பாதுகாப்புக்காக திருச்சி மாநகர காவல்துறை ஆணையர் காமினி உத்தரவின் பேரில் தற்பொழுது இங்கு 186 கண்காணிப்பு கேமராக்கள், காவல்துறை சார்பாக 186 கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்தப்பட்டிருக்கின்றன. இதை தவிர ஆங்காங்கே நாம் பார்க்கின்ற அந்த வளைவுகள், முக்கங்கள் என்று சொல்வார்கள், அந்த பகுதியில் சந்திப்பு பகுதிகளில் 7 கண்காணிப்பு கேமரா கோபுரங்கள் அமைக்கப்பட்டு அந்த உயரமான பகுதியிலிருந்து போலீசார் இங்குள்ள கும்பலை கண்காணித்துக் கொண்டே இருக்கிறார்கள். அசாதாரண சம்பவங்களையும் தவிர்க்கும் வகையில் பெண்கள், பொதுமக்களுக்கு, குழந்தைகளுக்கு பாதுகாப்பு அளிக்கும் வகையில் 500க்கும் மேற்பட்ட போலீசார் சுழற்சி முறையில் தொடர்ச்சியாக பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகிறார்கள். இதை தவிர போக்குவரத்து என்பது மிக பிரதானமாக கருதப்படுகிறது. எனவே இந்த பகுதியில் போக்குவரத்து நெரிசல் ஏற்படாத வகையில் முழுமையான பாதுகாப்பு ஏற்பாடுகள் மற்றும் அதற்குரிய வழிவகைகளை போக்குவரத்து போலீசார் செய்திருக்கிறார்கள். இந்த கூட்டமானது தற்பொழுது மிக உற்சாகமாக தற்பொழுது பொருட்களை வாங்குகின்ற காட்சியை பார்க்கின்ற இதே வேளையில் திருச்சி மாநகர பகுதியில் தற்பொழுது மேக மூட்டமாக காணப்படுகிறது. தூறலும் சாரலுமாக தற்பொழுது மழை துவங்கி இருக்கிறது. இந்த பொதுமக்களின் விற்பனைக்கு, ஆர்வத்திற்கு மழை தடை போடாமல் இருக்க வேண்டும் என்பதுதான் வியாபாரிகள் மற்றும் பொதுமக்களுடைய ஒரு எதிர்பார்ப்பாக இருக்கிறது. காயத்ரி, மக்கள் வெள்ளத்தில் அந்த பகுதியை மிதக்கிறது பார்க்க முடிகிறது. நன்றி விஜயகோபால், இது குறித்த தற்போதைய தகவல்களை வழங்கியமைக்காக. அண்மை செய்திகளுக்கு இணைந்திருங்கள். இது நியூஸ் 18 தமிழ்நாடு.